අපි මේ ඇමතිකම් වලට நாம் இந்த அமைச்சுக்களுக்கு அல்லது அமைச்சின் செயற்பாடுகளுக்கு புதியவர்கள். முதலில் இருந்த பொருளாதார நிலைமையை விடவும் நாட்டின் பொருளாதாரம் ஓரளவு ஸ்திரத்தன்மைக்கு வந்துள்ளதாக நாம் நம்புகின்றோம். இது சிறந்ததென நான் கூறவில்லை, நாம் எதிர்பார்க்கும் நிலையும் அல்ல. இந்த நாட்டு பொருளாதாரம் வீழ்ச்சியடைவதற்கான காரணங்களில் முக்கியமானது கோவிட் அல்ல, பொருளாதார நெருக்கடி அல்ல. பெரும்பாலான விடயங்கள் ஊழல் நிறைந்ததாக மாறிவிட்டன. எமது நாட்டுக்கு முதலீட்டாளர் ஒருவர் வந்தால் உள்நாட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர் பல்வேறு சவால்களை எதிர்கொள்கின்றார். முதலாவது லஞ்சம், இரண்டாவது வரி நெருக்கடி, மற்றைய பிரச்சனை என்னவென்றால் நேரம். இந்த மூன்றையும் முடிவுறுத்துவதே எமக்குள்ள முதலாவது சவாலாகும். நாம் அரசியல் மட்டத்தில் ஊழல், மோசடி மற்றும் லஞ்சம் போன்றவற்றை பூஜ்ஜியமாக்கியுள்ளோம். நீங்கள் எவரும் கைத்தொழில் அமைச்சு மாத்திரமல்ல, அனைத்து அமைச்சர்களுக்கும் அமைச்சின் அதிகாரிகளுக்கும் எமது தனியார் குழுவினருக்கும் ஒரு கோப்பை குடிநீரை ஏனும் லஞ்சமாக வழங்க வேண்டாம். கைத்தொழில் அமைச்சில் யாரும் அவ்வாறு கூறினால் எமக்கு கூறுங்கள். 24 மணித்தியாலமும் எமது தொலைபேசி செயற்பாட்டில் இருக்கும். குறித்த நபர் குறிப்பிட்ட தொகையை லஞ்சம் கேட்டுள்ளதாக அழைப்பு அல்லது குறுந்தகவல் ஏனும் அனுப்புங்கள். නකරත් මැසේජ් එකක් හරි දාන්න මෙන්න මගෙන් මේ අහවල් නිලධාරිය අහවල් තැනදී පගාවක් ඉල්ලුවා කියලා.